ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கிறிஸ்பி மசாலா பொட்டேட்டோஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து உருளைக்கிழங்கு சாப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு 2 விசில் ப்ரெஷர் குக்கரில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கணும். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப தின்னாக கட் பண்ணிடக்கூடாது, ஓரளவு திக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் 1/4 கப் தேங்காய், இது கூடவே சோம்பு உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு 4 பல் பூண்டு, 5-6 மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து பொட்டேட்டோஸை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கேப்பில் இது வந்து நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வர ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயில் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோஸையும் அடுத்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா மசாலாலாம் நம்மளுக்கு சுருண்டு வரும், அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு. இப்போது பொட்டேட்டோஸை ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் அது ரோஸ்ட் ஆகிற வரை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் லேயர் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சூப்பராக இருக்கும். ரசம், சாம்பார், தயிர் சாதம், இந்த மாதிரி எதுக்கு வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி சூப்பரான ஈஸியான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பாய்.